friends, welcome to CR Times. இன்னைக்கு நாங்க ஒரு அனிமல் சேலஞ்ச் பண்ண போறோம். இப்போ இந்த புக்ல நிறைய அனிமல்ஸ் இருக்கும். இப்போ நம்ம ஒரு பேஜ் திருப்பினா அதுல இருக்க அனிமல் மாதிரி நம்ம ஆக்ட் பண்ணோம். யாரு இந்த புக்கை ஃபர்ஸ்ட் ஓபன் பண்றதுன்னு பார்க்கலாம். நான்டா ஐடியா என்ன ஐடியா? ஹெட்டா டெய்லா? டெய்ல். சரி நான் இப்ப ஹெட். ஹெட் வந்திருக்கு गाइस, நான் தான் ஃபர்ஸ்ட். யே! எனக்கு வந்து கூசு கிட்டன்னு வந்திருக்கு. இப்போ நான் ரெண்டுல எது வேணாலும் பண்ணலாம். நான் கிட்டன் எடுத்துக்கிறேன். Okay. Lion. இப்போ யாத்ரிகாக்கு லயன் இல்ல ஜீப்ரா அவ ரெண்டுத்துல உங்களுக்கு பிடிச்சத பண்ணலாம். நீ எது யாத்ரிகா பண்ற? லயன். சரி போ பண்ணு. Friends, எனக்கு எலிஃபண்ட் இல்ல சிக்ஸ் பண்ணனும். இப்போ நான் எலிஃபண்ட் பண்றேன். Friends, இப்போ நான் எலிஃபண்ட் பண்ணி முடிச்சிட்டு நெக்ஸ்ட் இப்போ யாத்ரிகா. Friends, இப்போ யாத்ரிகாக்கு parrot இல்ல horse வந்திருக்கு. நீ எது யாத்ரிகா பண்ற? Horse போ. Friends, நான் இப்போ பெங்குயின் இல்ல டாக் இருக்கணும். நான் டாக் பண்றேன். Friends, இப்போ யாத்ரிகா sheep இல்ல chimpanzee. யாத்ரிகா நீ எது? இப்போ அவ chimpanzee எடுக்கறா. பயமா இத நினைச்சே இப்ப பார்த்தா கேட் மாதிரி வந்து படுத்துச்சு என் மடியில.